அண்ணன் பாரு ஆக ஆக ஆக. உங்க ஆத்தா கதை வச்சு பூஜை பண்ணுவா. இங்கிட்டு கொஞ்சம் பாரு தங்கம். அடி தங்க குட்டி, உன் பேர் தங்கம் தாண்டி. இது வாடி கருவாச்சி அந்த கொஞ்சம் அப்புறம் பார்த்துக்கலாம். அது வந்து நடம் வர ஆரம்பிச்சு. வா இங்கிட்டு வா, என்ன பண்றேன்? உன் பிள்ளை இங்கிட்டு தனியா கிடக்கு பாரு. Smile please. சும்மா தூங்கிட்டு எடுத்து தாங்கிட்டு இருந்தேன், அதுவே வெளியே நின்றுச்சு. அம்மா தூங்கிட்டு அரிசி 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 இந்த அரிசி
கீழே விழுந்தது யாருக்கு அந்த இதோட வெள்ளைச்சியை போட்டு அடிச்சியா? ம், அது நேரத்துல நானு நிறைய குஞ்சுல இந்த மாதிரி பொறிக்காம லேட்டா இருக்கிறதெல்லாம் உடச்சு எடுத்துருக்கேன். ஆனா நான் மறுநாளே உடச்சு இந்த மாதிரி உயிரோட வந்துடாதான்னு பாக்குறேன். காலவே மாத்துறேன். கால் எடுத்து மஞ்சள் மஞ்சள் மஞ்சக்கால் எல்லாமே
தெரியாது. ஏய், பேசாம இருன்னு சொல்லி தானே மறுபடியும் வீடியோ எடுக்க மறுபடியும் கத்துறேன்.